Fabulous morning, all of you. How are you all? Have you heard the word onomatopoeia? Onomatopoeia அப்படிங்கிற வார்த்தைய நீங்க இதுக்கு முன்னால கேள்விப்பட்டிருக்கீங்களா? Onomatopoeia? Onomatopoeia is a word that describes the sounds. ஒலியை பற்றி விவரிப்பது onomatopoeia. ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு மாதிரி ஒலியை எழுப்பும். அதற்கு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு. ஒவ்வொரு ஒலிக்கும் ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு. அந்த வார்த்தை தான் onomatopoeia. Shall we see? Sounds that made by things. பொருட்களின் ஒலியை நான் தமிழ்ல சொல்லுவேன் உங்களுக்கு. இதை கேட்டுவிட்டு அவங்க ஆங்கிலத்துல அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவாங்க. கேட்கலாமா? I'm going to tell in English. Are you all ready? Yes, ready. கொட்டடிக்கும் ஒலி. Beat of a drum. துப்பாக்கி சுடும் சத்தம். Booming of a gun. ஊது கொம்பு சத்தம். Blare of a trumpet. வெடி சத்தம். Blast of an explosion. தண்ணீர் எழுப்பும் சப்தம். Burble of water. கீல் ஏற்படுத்தும் கிரிச்சொலி. Creak of a hinge. புதையடி ஏற்படுத்தும் ஒலி. Creaking of shoes. பேப்பர் மடிப்பு ஏற்படுத்தும் ஒலி. Crinkle of paper. பிரேக் ஏற்படுத்தும் ஒலி அல்லது பிரேக் ஏற்படுத்தும் உரசல் ஒலி. Grinding of brakes. Screeching of brakes. தண்ணீர் குழாயில் ஏற்படும் ஒலி. Gurgle of water pipe. நீராவி குழாய் வழி செல்லும் போது ஏற்படும் ஒலி. Hissing of steam. ராணுவத்தில் ஏற்படுத்தும் ஊது கொம்பு ஒலி. Call of a bugle. பட்டறை கல்லில் சம்மட்டியால் அடிக்கும் ஒலி. Clang of an anvil. மணி அடிக்கும் ஒலி. Clang of a ring. சங்கிலிகள் ஒன்றோடு ஒன்று உரசும் ஒலி. Clanging of chains. Jangling of chains. குளம்பொலி சத்தம். Clatter of hooves. நாணயங்களின் உரசும் ஓசை. Cling of a coin. தீயில் விறகு எரியும் ஓசை. Crackle of a burning fire. விறகு உடைக்கும் ஒலி. Cracking of wood. காலடி ஏற்படுத்தும் ஓசை.
of dishes. உலோகங்கள் ஏற்படுத்தும் ஓசை. Rhyme of metals. ரயில் தண்டவாளத்தில் உரசும் தொடர் ஒலி. Rumble of a train. பட்டுத் துணியின் கசகச ஒலி. Rumble of silk. காய்ந்த இலைகள் ஏற்படுத்தும் ஓசை. Rustling of leaves. பலர் பேச்சு சேர்ந்து ஏற்படுத்தும் குழப்பமான ஒலி. Hubbub of many voices. தையல் இயந்திர ஒலி. Hum of sewing machine. தண்ணீர் குடிக்கும் போது ஏற்படும் ஒலி. Lapping of water. காலடி ஓசை. Patter of feet. Shuffling of feet. Tramp of feet. துப்பாக்கி சுடும் ஒலி. Ping of bullet. சோடா பாட்டில்களில் காத்திருக்கும் ஒலி. Popping of corks. Whistle சத்தம் அல்லது ஊதல் ஒலி. Shriek of a whistle. காற்று ஏற்படுத்தும் ஒலி. Sighing of the wind. Howling of the wind. பைக்குழல் இசைக்கருவியின் ஒலி. Skirl of bagpipes. கதவு வேகமாக சாத்தும் பொழுது ஏற்படும் ஒலி. Slam of a door. பாவாடை காற்றில் ஆடும்போது ஏற்படும் ஒலி. Swish of skirts. இதய துடிப்பு. Throb of heart. கடிகாரத்தின் டிக் டிக் ஒலி. Tick of a clock. வில்லின் நான் இழுத்து விடப்படும் டங் ஒலி. Twang of a bow. சைரனின் நீண்ட உரத்த ஒலி. Wail of a siren. பிரம்படிப்பின் ஒலி. Whack of a cane. காளைகளின் மூச்சிறைக்கும் ஒலி. Wheezing of bellows. இறகடிக்கும் ஒலி. Whirring of wings. இயந்திரம் இயங்கும் போது ஏற்படும் ஒலி. Whistling of an engine. Purr of an engine. Chug of an engine. Throb of an engine. ஆகாய விமானம் பறக்கும் போது ஏற்படும் ஒலி. Zooming of an aeroplane. Is it useful for you? Did you all understand? Did you all enjoy the sounds of songs? How did you feel?
in the comment box. Don't forget, meet you soon in an amazing occasion. Until then, it's signing off from